வணக்கம் அண்ட் வெல்கம் டு VNK Vlogs. ஸ்பைசி சில்லி ப்ரான் ரெசிபிக்காக நான் 250 கிராம் ப்ரான் எடுத்து நல்லா மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். இதில் இப்போ 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா கோட் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் ப்ரானை சேர்த்துக்கலாம். ப்ரான் சீக்கிரமாக வெந்துடும், அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்தாலே போதும். இப்போ இதை மாற்றி போட்டுடலாம். பிங்க் கலரில் வந்திருக்கு அப்படின்னாலே ப்ரான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு 1.5 நிமிஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பிட்டு ஒரு அரை நிமிஷத்தில் எடுத்துடலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து 4 ஸ்லைஸாக கட் பண்ண இஞ்சி எடுத்துக்கலாம். அதை இப்படி போட்டுட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இஞ்சி வாசனையே நல்லாயிருக்கும். இப்போ இதில் 4 பூண்டை பொடி பொடியாக நறுக்கணும். மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். இப்போ அதை இஞ்சி கூட சேர்த்துடலாம். இப்போ இது லைட்டாக வதங்கணும். இது கொஞ்சம் வதங்கினதும் ஒரு வெங்காயத்தை வெட்டிக்கலாம். இது கூடவே ஒரு அரை குடமிளகாய் எடுத்துக்கிறேன். அதையும் இந்த மாதிரி வெட்டிக்கலாம். இப்போ அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கணும். அந்த இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து ப்ரானை வந்து நல்லா டேஸ்டி ஆக்கும். இப்போ ஒரு பவுலில் 1 டீஸ்பூன் சில்லி பேஸ்ட், 2 டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் சோயா சாஸ், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ இதில் ப்ரான் சேர்த்துக்கலாம். ப்ரான் சேர்க்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரான் ஓவர் குக் ஆகிடக்கூடாது, அப்புறம் ரப்பர் மாதிரி ஆயிரும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாஃப்ட் அண்ட் ஸ்பைசி சில்லி ப்ரான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூக்கிலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் முகத்தில் என்றும் புன்னகை பூக்கள் மலர அன்பு வாழ்த்துக்களுடன் வசந்தி. நன்றி.